Prabu Talkies எங்களுக்கு வணக்கம். நம்ம சரவணம்பட்டி டு துடியலூர் ரோட்ல செம குயிக்கா செம ஃபாஸ்டா காரை வாஷ் பண்றதுக்கு ஏதாவது இடம் இருக்குமான்னு தேடிட்டு இருந்தோம். அப்ப நம்ம கண்ணில் பட்டதான் புதுசா ஸ்டார்ட் பண்ண இந்த எக்ஸ்பிரஸ் ஷைன் அப்படிங்கிற ஒரு கார் வாஷிங் ஷாப். ஸோ இந்த கார் வாஷிங் ஷாப்ல என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் அவைலபிளா இருக்கு, என்ன பிரைஸ் ரேஞ்சஸ்ல இருக்கு, இவங்க என்னென்ன மாதிரி டைப்பான சர்வீசஸ்லாம் கொடுக்க போறாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். உள்ளே போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் பர்சன் வராரு. அவர் நம்மக்கிட்ட என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நம்ம சூஸ் பண்ண ஆப்ஷன்ஸை வச்சுக்கிட்டு அவர் நம்ம வண்டியை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்டீரியர் கிளீனிங்காக தான் போகிறாங்க. ஸோ இன்டீரியர் கிளீனிங் முடித்ததுக்கப்புறமா தான் எக்ஸ்டீரியர் பாடி வாஷ் பண்ணுறதுக்காக கொண்டு போகிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேஸ் வச்சுருக்காங்க. பட்டர்ஃப்ளை லிஃப்ட் பே அப்படின்னும், ஸ்டீம் பே அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இன்ஜின் பே அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் பேலேயே 3 லெவல்ஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸிங் பே வச்சுருக்காங்க. ஸோ மல்டிபிள் வண்டிங்க வந்துச்சு அப்படின்னா அதை ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான் இத்தனை நம்பர் ஆஃப் பேஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுடைய வண்டியில் ஃபஸ்ட்டு மேட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, ஸோ மேட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் ஏர் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஸோ அதில் ஃபுல்லாக இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக ஃப்ரண்ட்டில் இருந்து எண்ட் வரைக்கும் இந்த ஏர் ப்ரெஷர் வச்சு இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுறாங்க. ஸோ இவங்க யூஸ் பண்ணுறது எல்லாமே அட்வான்ஸ்டு அண்ட் லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் லிக்விட்ஸ், அப்புறம் லேட்டஸ்ட்டாக இருக்க எல்லா டெக்னாலஜிஸுமே இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எல்லா இன்டீரியர்ஸும் முடிச்சுட்டு எக்ஸ்டீரியருக்காக ஸோ இந்த ஏரியாவில் இந்த பேயில் தான் நம்மளுடைய 3 minutes கார் வாஷ் நடக்க போகுது. ஸோ இந்த ஏரியாக்குள்ளார தான் நம்மளுடைய காரை பிளேஸ் நாமளும் உள்ளே உட்காந்து எப்படி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பின்பாதியில் பார்க்க போகிறோம். அண்ட் மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ மீன்வைல் நம்ம காருக்கு வேக்யூம் பண்ணிடுறாங்க ஏர் ப்ரெஷர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா 3 லெவல்ஸ் ஆஃப் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. 499 இருந்து இவங்களுடைய பேக்கேஜ் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இவங்க தான் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் லாங்கஸ்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கார் வாஷ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னிங்கன்னா 3 minutesல கம்ப்ளீட்டாக உங்களுடைய கார் வாஷ் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட ஆன்சைட்டில் இருக்கவங்க எப்படி யூஸ் பண்ணுவாங்களோ அதே டெக்னாலஜியை தான் இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒருத்தர் வந்தாங்க அப்படின்னா அவங்களே பே பண்ணிவிட்டு உள்ளே கம்ப்ளீட்டாக கார் வாஷ் பண்ணி கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜியை தான் இவங்க இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கவுச் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வண்டி அங்கே விட்டுட்டு ரிலாக்ஸ்டாக இங்கே உட்காந்துருக்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா காஃபி மிஷினோட சூப்பராக இருக்குது. அண்ட் இதோட இன்டீரியர்ஸும் செம சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் வெயிட்டிங் ஏரியாவில் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கலாம். உங்களுடைய கார் அங்கே வாஷ் ஆகிட்டு இருக்கும். ஸோ நம்மளே கார் எடுத்துகிட்டு போங்க நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்குன்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்தவொடனே பார்த்தீங்க அப்படின்னா வீல்ஸ் எல்லாமே நீட்டாக வாட்டர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிடுறாங்க. ஸோ வீல் கிட்ட இருக்க அந்த அப்புறமா பானட்டில் முன்னாடி இருக்க கிரில்லு அங்கே எல்லாமே நீட்டாக தண்ணி விட்டு நீட்டாக வாஷ் பண்ணிடுறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்டீரியர் ப்ளஸ் வீல்ஸ் இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நம்ம கார் வாஷ்க்கு நம்மளை ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம ரெடி ஆகிட்டோம். ஸோ நீங்களும் எப்படி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இப்போ ஆட்டோமேட்டிக் வாஷ்குள்ளார போக போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் நீட்டாக நமக்கு கைட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஆட்டோமேட்டிக்காக கார் வாஷ் பண்ணுறது எப்படி அப்படின்னா நம்மளை ஆட்டோமேட்டிக்காக உள்ளே அதுவே அந்த ட்ராலியில் உள்ளே இழுத்துட்டு போகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீல் அலைன்மெண்ட்லாம் கரெக்டாக வச்சு கைட் பண்ணுறாங்க. ஸோ கைட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 3 minutes ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ ஸ்டார்டிங்கில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபோம் எல்லாமே உள்ளே வருது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் மட்டெல்லாம் போகணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு லைட்டாக வாட்டர் உள்ளே வருது. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோப் வாட்டரும் வந்துடுது. ஸோ இது ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அண்ட் பவர் ஆஃப் ஆகும்போது எந்தவித தடையும் இருக்கக்கூடாதுங்கிறதுனால ஃபஸ்ட்டு டிஜி ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ப்ராசஸையே நமக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ தட் இது நடுவில் போய் எங்கேயும் ஸ்ட்ரக் ஆகிடக்கூடாதுன்னு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி சைட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே ஃபோம் எல்லாம் அடிச்சிருச்சு. ஸோ சோப் வாட்டர் ஃபுல்லாக அடித்ததுக்கப்புறமா இனிமேல் தான் அந்த க்ளீனிங் ப்ராசஸ் ஆரம்பிக்க போகுது. ஸோ நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். இட் வில் பி a good experience for you.
ஸோ நம்மளுடைய கார் வாஷிங் வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சுது. உள்ளே போகும்போது கொஞ்சம் திக்குன்னு தான் இருந்துச்சு. பட் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நீங்களும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அட்வென்ச்சர் ரைடு போன மாதிரியான ஒரு சூப்பர் ஃபீல் தான் வந்து இருந்துச்சு. அண்ட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சேஃப்டியாக வந்து நமக்கு இதை ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ முன்னாடி பார்த்திங்கன்னா ஒருத்தர் நின்றுட்டுருப்பார். ஸோ மேனுவலாக வந்துட்டு முன்னாடியும் பின்னாடியும் 2 பேர் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்து இமீடியட்டாக வந்து அந்த கம்ப்ளீட் ப்ராசஸையே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அண்ட் அவங்களால வந்து கிட்ட வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணவும் முடியும். ஸோ அதுக்கான சேஃப்டி எல்லாமே வந்து சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய கார் வந்து சூப்பராக வாஷ் ஆகி வந்துருச்சு. பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும், கம்ப்ளீட்டாக பளிச்சுன்னு சூப்பராக வந்து வாஷ் பண்ணி வந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட இதுக்கு வந்து பெரிய டைம் எடுக்கல, ஜஸ்ட் 3 to 4 minutes அவ்வளோதான் வந்து எடுத்துச்சு. ஸோ இன்டீரியர் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கம்ப்ளீட் எக்ஸ்டீரியர் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வெறும் 3 minutes தான் எடுத்துச்சு அவங்க வந்து சொன்ன மாதிரியே. ஸோ வியூவர்ஸ், நீங்களும் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பிரபு டாக்கீஸில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து காஃபி ஷாப் எல்லாம் வந்து லான்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரியான ஒரு இன்னொரு டீட்டெயில்டு வீடியோ இந்த எக்ஸ்பிரஸ் ஷைனோட வந்துட்டு நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரபு. See you. Take care.